நாட்டிய சிலம்பு. முன்கதை சுருக்கம். பொருளீட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்திற்காக மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பளித்த அரசன் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தன் காற்சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை உணர்த்துகிறாள். அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலே இங்கு பாடமாக அமைந்துள்ளது. அரசே அரசே, நம் வாயில் முன் அழுத கண்களோடு தலைவிரி கோலத்துடன் ஒரு பெண் வந்து நிற்கிறாள். அப்படி அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா? கேட்டேன் மன்னா. அதை பற்றி உங்களிடம் கூற வேண்டும் என்று சொல்கிறார். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறாள். நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு. வா, நான் தான் ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவைதனிலே நடுநாயகமாய் வீட்டுக்குள் அரசவைக்குள் நுழைகிறாள் கண்ணகி. இளங்கோடி போன்ற பெண்ணை அழுத கண்களோடு எம்மை காண வந்த காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்? ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னை யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் மன்னன் ஒரு புறாவுக்காக தன் உடலே தந்தாரே சிபி மன்னர். அவரை பற்றி நீ அறிவாயா? பார், பொற்றும் பசுவை மக்கள் தெய்வம் என வணங்க அதன் கண்டை தேர்காலில் இட்டு கொன்றானே மணிநீதி சோழன். அவனை பற்றி நீ அறிவாயா? பெண்ணே, நான் கேட்ட வினா விடை கூறவில்லை. அதை விட்டு விட்டு நீ வேறு எதையோ கூறிக்கொண்டிருக்கிறாய். இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தானே இப்படி பேசுகிறாய். நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பழைய சிறப்பனையுடைய புகழ்மிக்க மாசாத்துவன் மகனாகிய கோவலன் என் மனைவினார். ஓ, இப்போது புரிய. அந்த கோவலனின் மனைவியா நீ? போதும் மன்னா, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பயனால் உன் ஊருக்கு வந்து என் கால் சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்றுவிட்டாயே, நீ செய்தது தகுமா? பெண்ணே, போதும் நிறுத்து. கல்வனை கொள்வது கொடுங்கோல் என்று. அது ஏற்புடையது. அது அறநெறி ஆகும். இதை அனைவருமே அறிவார்களே. உனக்கு தெரியாதா என்ன? அறநெறி தவறிய மன்னனே, தவறி ஏற்றவர்களை தண்டித்தால் தகுதியுடைய மன்னனுக்கு உரியது என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கல்வன் அல்லன். அவனிடம் இருந்த சிலம்பு அரசிற்குரிய சிலம்பன்று. அதன் இணை சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் கால் சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது. சிலம்பின் பரல் முத்துக்களால் ஆன்றோரும் நிறைந்திருக்க அந்த அவைதனிலே அனைவருக்கும் உண்மையை உணர்த்துகிறேன். யார் இங்கே கோவலனிடம் இருந்த கைப்பற்றிய சிலம்பை இங்கு கொண்டு வா. சிலம்பை பெற்ற மன்னர் அதை கண்ணையிடம் கொடுக்கிறார். நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இருக்கு இது என்று இதோ மெய்ப்பிக்கிறேன். இங்கே பார். கண்ணகி சிலம்பை எடுத்து தரையில் போட்டு உடைக்கிறாள். அதிலிருந்து கல் ஒன்று அரசன் முகத்தில் தெரித்து விழுகிறது. தவறில் தீட்டனே, பிற சொல் கேட்டு பெருமிழ செய்து யானோ அரசன் யானோ கல்வன். இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழி சொல்லுக்கு ஆளாகிவிட்டேனே. இனிமேல் நான் உயிரோடு இருந்தால் தகுமா? இனி எனக்கு வென்ற எதற்கு? செங்கோல் தான் எதற்கு? என் வாழ்நாள் இன்றோடு தாம் தவறாக வழங்கிய தீர்ப்பால் உடனே பழிச்சொல்லுக்கு அஞ்சி அறியாமல் இருந்து தவறையில் மீது விழுந்து படிக்கிறார். வணக்கம். வணக்கம்.